निन्दादिशून्यहृतम् ईप्सितसङ्कलब्ध्या. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வேற அடுத்தடுத்து வாசிங்க. நான் லைவ் போறதுனால ஸ்க்ரீன் எனக்கு தெரியல. நீங்க வாசிங்க. எல்லாரும் வாசிங்க. 5 பேர் தான் இருக்கும். வாசிங்க. दीक्षादिशे प्रणदिदिक्ष भजनं केशवं शुश्रूषाय हननं मन्ये नित्यान्दिशून्यं ईशाप्तिवसङ्ग लब्धया. हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. कृष्णेति यस्य किरीटं मनसा त्रियेत दीक्षास्ति चेत् प्रणतिपिश्च भजन्तम् ईशं शुश्रूषया भजन विज्ञम् अनन्यम् अनन्य निन्दादिशून्य हृदम् ईप्सितः संगलप्या. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண பிரபு. அடுத்து வேற யார் இருக்கீங்க? எல்லாருமே வாசிங்க பார்க்கலாம். कृष्णादेयस्य गिरितं मनसा त्रियेत. யாருமே வாசிக்கலையா மாதாஜி? வாசிங்க. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண பிரபு. कृष्ण शाश्वत माताजी. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. वासिंग माताजी. वासिंग प्रभुजी. वासिंग प्रभुजी. कृष्णे यस्य गिरिदं मनसा त्रियेत दिशाक्षि चेत प्रणति जन्तं शुश्रूषया भजन विज्ञम् अनन्यम् अन्य नित्यादिशून्य हृदम ईप्सित संगलप्त्या. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண பிரபு. எல்லாரும் வாசிச்சிட்டீங்களா? ஓகே. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னாக்கா, நம்ம வந்து பிரேக் அவுட் ரூம் பண்ண போறோம். இது வந்து இன்னொரு வகையான டீச்சிங் ஸ்ட்ராட்டஜி. சரிங்களா? நான் இப்போ வந்து உங்களை 2 குரூப்பாக பிரிக்கிறேன். 4 பேர் ஒரு குரூப்பில், 3 பேர் ஒரு குரூப்பில் இருப்பீங்க. உங்களுக்கு வந்து ஒரு 10 மினிட்ஸ் டைம் கொடுக்கலாம். ஸோ முதல் 5 பக்கம் வந்து ஜெயந்தி மாதாஜி குரூப் இருக்கு இல்லையா? ஜெயந்தி மாதாஜி, ராஜலக்ஷ்மி மாதாஜி, விக்னேஷ் பிரபு, அப்புறம் கிருஷ்ணமூர்த்தி பிரபு, இந்த 4 பேரும் முதல் 5 பக்கங்களை படிச்சுட்டு, 5 பக்கங்கள் வேணாம் 4 பக்கங்கள் படிச்சுட்டு நீங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறீங்க. சாஃப்ட் காப்பி நான் குரூப்பில் போட்டிருக்கேன் ஏற்கனவே. அதே மாதிரி சாஸ்வத மாதாஜி, மோகன் சுந்தரம் பிரபு சேர்ந்து போயிருக்காங்க. 2 பேருமே சொல்லணும். ரம்யா மாதாஜி இருக்கீங்க, அஸ்வின் பிரபு. ஸோ 2 மாதாஜி 2 பிரபு, அந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் வந்து 5வது பக்கத்துலேருந்து 8வது 5, 6, 7வது பக்கம் ஒரு பக்கமும் ஒரு பக்தர்களுக்கு அந்த மாதிரி நம்ம டிவைட் பண்ணிக்கலாம். சரிங்களா? நான் வந்து இப்போ உங்களுக்கு வந்து இது ஓப்பன் பண்ணியிருக்கேன், பிரேக் அவுட் ரூமும். நீங்கள் அதில் போகலாம். யார் இப்போ விட்டுட்டு போனது? கிருஷ்ணமூர்த்தி பிரபு போயிட்டாங்களா? ஓகே, நோ ப்ராப்ளம். நீங்கள் பாருங்க அப்படின்னு. ஓகேவா? எல்லாருக்கும் ஓகேவா? மாதாஜி எக்ஸ்பிளைன் பண்றது கொஞ்சம் தயக்கமா இருக்கு மாதாஜி. ஒன்றும் இல்லை, நம்ம மட்டும்தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? நீங்கள் எல்லாரும் படிச்சுக்கோங்க. உங்கள் குரூப்லேருந்து யாராவது ஒருத்தர் சொன்னாலும் சரி, ஓகே ஓகே மாதாஜி, டிஸ்கஸ் பண்ணி பண்ணாலும் சரி. சரிங்களா? ஃபைன் ஃபைன் மாதாஜி. நான் இப்போ ஓப்பன் பண்ணுற குரூப் உங்களுக்கு அங்கே இதில் வரும் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் போகிற மாதிரி. हरे कृष्ण माताजी. ஸ்டாப் அண்ட் ஜாயின் இருக்கு, அது கொடுப்போமா மாதாஜி? ஜாயின் கொடுக்கணும் இல்லையா மாதாஜி? நம்ம மட்டும் தான் மிஸ் பண்ணிட்டோமோ? ஜாயின் கொடுத்து பாப்போம். எனக்கு ஜாயின் வரலையே. हरे कृष्ण माताजी. ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல.
என்னடா இது நமக்கு வந்த சோதனை. ஆஹா, ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேக்குதுங்களா ஹரே மாதாஜி? கிருஷ்ணா. கேக்குதுங்களா மாதாஜி? பிரபு பேசுறது கேக்குதா? கேக்குதுங்க மாதாஜி. ஓகே, பிரேக் அவுட் போயிட்டீங்களா எல்லாரும்? அவங்களாம் போயிட்டாங்க மாதாஜி. எனக்கு மட்டும் போலங்க மாதாஜி. நான் மைக் ஆன் பண்ணா அது காட்டு வந்து ஃபுல்லா போயிடுச்சுங்க மாதாஜி. இல்ல எனக்கு நெட்வொர்க் இஷ்யூ என்னன்னு ஓகே, எனக்கு இங்க இது வரலையே. சரி, நீங்க எந்த குரூப்ல? விக்னேஷ் பிரபு, நான் முதல் குரூப் சொன்னேன் இல்லையா? நீங்க அந்த முதல் 4 பக்கங்கள் படிச்சுக்கோங்க. விக்னேஷ் பிரபு, ஜெயந்தி மாதாஜி முதல் 4 பக்கங்கள், 2 பேருமே முதல் 4 பக்கங்கள் தான். ஏன் திருப்பி வந்துட்டாங்க? ராஜலட்சுமி மாதாஜி, ஐ திங்க் நீங்க இந்த குரூப்ல இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க 3 பேருமே இருக்கீங்க. நீங்க டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிங்க. மாதாஜி. உபதேசாமிரதத்துல ஃபர்ஸ்ட் 4 பக்கம் மாதாஜி. ஆமா, உபதேசாமிர்தம் உங்களோட சாஃப்ட் காப்பி இருக்கு இல்லையா? முதல் 4 பக்கங்களை படிச்சுட்டு அதுல என்ன புரிதல் உங்களுக்கு இருக்கு அப்படின்றத நீங்க இது பண்ண ஆரம்பிங்க. சரிங்களா? சரிங்க மாதாஜி. ஓகே, நீங்க பண்ணிட்டே இருங்க. நான் அந்த ஜாயினிங் ரூம் அடுத்த ரூம்ல என்ன ஆகுதுன்னு பாத்துட்டு வரேன். பிரபு, இப்ப நீங்க தான் ஹோஸ்ட். நீங்க என்ன ஹோஸ்ட் பண்ண முடியுமா? என்ன ஹோஸ்ட் சரிங்க பண்ண மாதாஜி. முடியுமா? பண்ணிட்டேங்க என்ன மாதாஜி. பண்ணிட்டேங்க. பண்ணிட்டீங்களா? ஓகே, நான் இப்ப அடுத்த குரூப்ல என்ன ஆகுதுன்னு பாத்துட்டு வந்துடுறேன். சரிங்க மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி இருக்கீங்களா மாதாஜி? நீங்களே எக்ஸ்பிளைன் பண்ணிடுறீங்களா மாதாஜி? ஆமாங்க மாதாஜி. ஒருத்தர் படிச்சுட்டா அப்புறமா ஜெயந்தி மாதாஜி எக்ஸ்பிளைன் பண்ணட்டுமே, அப்பதானே கொஞ்சம் இதுவா இருக்கு. அப்படித்தானே சொன்னா மாதாஜி? ஆனா மாதாஜி அது படிக்க சொல்லுங்க மாதா. படிக்கிறதே இந்த டைமிங் மாதாஜி நம்ம டிஸ்கஷன். ஆனா நம்ம சொல்றது வந்து என்ன புரிஞ்சுட்டோன்றது சொல்றது வந்து அந்த மாதாஜி வந்த பிறகு சொல்லணும் மாதாஜி. அந்த டைம்ல படிக்கிறது கரெக்டா ஓகே இருக்காது ஓகே. சரி சரி பிரபுஜி. ஸ்லோகம் ஓகே. ஒண்ணுல தானே படிக்கணும். ஃபர்ஸ்ட் ஆமாங்க மாதாஜி. ஃபர்ஸ்ட் 4 பேஜ்னு சொன்னாங்க. அதுவும் நீங்க ஆமா, கேட்கல. ஃபர்ஸ்ட் 4 பேஜ் நமக்கு. ஓகே மாதாஜி. ஸ்லோகம் 1ல இருந்தான்னு கேட்டாங்க மாதாஜி. ஆமா ஆமாங்க மாதாஜி. ஆமாங்க ஆமாங்க. வாட்சோ வேகம். ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் ஸ்லோகம் 1. ஸ்லோகம் 1 ஸ்லோகம் 5 மாதாஜி? ஸ்லோகம் 5ல தான் ஹரே சொன்னேன். கிருஷ்ணா. இல்ல ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்லோகம் 1 1. ஆமா. ஓகே பேஜ் நம்பர் ஓகே 1ன்னே போட்டிருக்கோம். அங்க இருந்து நம்ம ஓகே 4 பேஜ். ஓகே. அந்த இதுல இருந்து 4 பேஜ். ஓகே பிரபுஜி, தேங்க்யூ. ஓகே. நானுமே ட்ரை பண்றேன் மாதாஜி சொல்றதுக்கு. அப்படி இல்லைன்னா நீங்க சொல்லிடுங்க மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி ஜெயந்தி இல்ல மாதாஜி. ராஜலட்சுமி மாதாஜி நீங்க கூட சொல்லாங்க மாதாஜி. எல்லாரும் ட்ரை பண்றோம் பிரபுஜி. இதுதானே ஃபர்ஸ்ட் கொஞ்சம் இதுவா சரிங்க இருக்கு. ஓகே, தெரிஞ்சது சொல்லுவோம். சரிங்க மாதாஜி. ஓகே. ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது நம்மளோட பேச்சு, மனசு, கோபம், நாக்கு, வயிறு, அதுக்கப்புறம் வந்து பாலுறுப்பு, இதோட தூண்டுதல்களை எல்லாத்தையும் கட்டுப்படுத்தக்கூடியவங்க தான் என்ன சொல்றாங்கன்னா, சீடர்களை ஏற்பதற்குரிய தகுதி வாய்ந்தவர்களாக இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கொஞ்சம் சொல்லாங்களா மாதாஜி? எப்படி நானுமே கொஞ்சம் நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்களே எனக்கு சொல்லுங்க மாதாஜி. எனக்கு எப்படி சொல்றது? ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல நம்ம என்ன சொல்ல வராங்கன்னா, சீடர்களை ஏற்பதற்கு தகுதி உடையவர்கள் கூடிய அந்த 5வது ஸ்லோகத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ணுங்க. அதான் நானும் சொன்னேன். 5 ஃபர்ஸ்ட் தான் சொன்னாங்க. 5வது ஸ்லோகத்தோட முதல் 4 பக்கங்கள். அப்படிதான் சொன்னா. அப்படிதான் சொன்னா மாதாஜி. சரிங்க மாதாஜி. நான் தான் அப்பவே 5வது சொன்னேன் ஸ்லோகத்தோட முதல் இது. சரிங்களா? ஓகேங்க மாதாஜி. 52ல இருந்து 4 பேஜ் மாதாஜி. 51, 52ல இருந்து 54 வரைக்கும் நமக்கு 52ல ஸ்டார்ட் ஆகுது மாதாஜி. ஸ்லோகம் 5. 52. ஆமா மாதாஜி. கிருஷ்ணமூர்த்தி பிரபுவும் வந்துட்டாங்க. நீங்க அவங்களையும் இன்க்ளூட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி. இந்த ரூம்ல எப்படி போறதுன்னு தெரியல. அதான் நான் வந்து ட்ரை பண்ணா கட் ஆயிடுச்சு. அதான் திருப்பி ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஒன்னும் பிரச்சனை இல்லை. நீங்க ஆல்ரெடி அந்த குரூப்போட தான் இருக்கீங்க. ப்ராப்ளம் இல்ல. கண்டினியூ பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே பிரபுஜி சொல்லுங்க பிரபுஜி.
பிரபுஜி நமக்கு வந்து 52ல இருந்து 4 பேஜஸ் வந்து மாதாஜி வந்து நம்ம படிச்சது என்ன புரிஞ்சுக்கிட்டோமோ நம்மள யாராவது ஒருத்தர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும். இப்போ ஒரு கொஞ்ச நேரத்துல மாதாஜி திருப்பியும் எல்லாரும் ஒரு ஜாயின் பண்ற நிமிஷம். மாதிரி ஸ்லோகம் 5ல இருந்து 4 அஞ்சு பேஜஸ் ஒரே ஸ்லோ- ஸ்லோகம். பிரபுஜி 4 பேஜஸ் ஒரே ஸ்லோகத்திலயா பிரபுஜி? ஒரே ஆமாங்க பிரபு. ஃபர்ஸ்ட் 4 பேஜஸ் ஒரே ஸ்லோகம் தான் நினைக்கிறேன். ஆமா ஆமாங்க பிரபு. அதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அதே ஷேர் பண்ணேன்னு சொன்னாலே மாதாஜி, அதான் பார்த்துட்டு இருக்கேன் எங்க ஷேர் ஆயிருக்குன்ட்டு. குரூப்ல குரூப் அதான் இதுலயே அது ப்ராப்ளம் போல. நான் இந்த குரூப்ல இல்ல, அதனால எனக்கு வந்திருக்கு பல்ல போட்டிருக்கு. புக் இல்லைங்களா பிரபு உங்ககிட்ட? அதான் பார்த்துட்டு இருக்கேன். என்கிட்ட இருக்கான்னு புக்ல பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு அந்த குரூப்ல நான் இல்லனால எனக்கு வரல. அதை நான் போய் பார்த்துட்டு இருக்கேன். எங்கடா வள்ளியே பிரபு நீங்க எனக்கு அனுப்பிச்சதுதான் நான் போட்டிருக்கேன். கிருஷ்ணமூர்த்தி புரியுது. பிரபு. அதான் பிரபு, அதான் மாதாஜி, அதான் பார்த்துட்டு இருக்கேன். ஜஸ்ட் ஓப்பன் ஓகே. விக்னேஷ் பிரபு நீங்க ஹோஸ்டா இருக்கீங்க. என்ன திருப்பி ஹோஸ்ட் பண்ண முடியுமா? நான் ஹேண்ட் ரைஸ் பண்றேன். ஓகேங்க, இதோ பண்ணிடுறேன் மாதாஜி. ஹேண்ட் ரைஸ். ஓகே பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நன்றி பிரபு. ஹரே கிருஷ்ணா. வெல்கம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 32. படிக்கலாங்களா? மொழிபெயர்ப்பேன். ஒரு ஸ்லோகம் 5 இல்லையா? நான் படிக்கவா பிரபுஜி? சரிங்க Yes, please. மாதாஜி. எல்லாம் சைலண்ட் ரீடிங்ல இருக்காங்க போல. One second, caller. One second. சரிங்க பிரபு. நமக்கு எவ்வளவு நேரம் டைம் கொடுத்திருக்காங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு அவங்கள்ட்ட சொல்றதுக்கு? ஆமா நம்ம Time- சீக்கிரம் சொல்லணும். ஆமாங்க மாதாஜி. டைம் 4 மினிட்ஸ் மாதாஜி சொன்னாங்க. 4 9 சொன்னா தெரியல டக்குன்னு எனக்கு. நம்ம என்ன அப்படியே சார்? இது பண்ண என்ன சொன்னீங்க பிரபுஜி? ஹரே கிருஷ்ண பிரபு. என்ன சொன்னீங்க? பிரபுஜி இதான் நம்ம பிரபு இந்த 50. ஓகே சொல்லுங்க மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. பிரபுஜி நம்ம வந்து இது மாதாஜி வரத்துக்குள்ள இத படிச்சுட்டு மாதாஜிக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணுமாம் நம்ம. ஓகே ஒரு நிமிஷம். இந்த 5வது ஸ்லோகம் இல்லையா? ஆமா ஆமாங்க பிரபு. 52ல இருந்து 4 பேஜஸ் படிக்க சொன்னாங்க. அதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோன்றதை எக்ஸ்பிளைன் பண்ண சொன்னாங்க. நம்மள யாராவது ஒருத்தர் எக்ஸ்பிளைன் பண்ணா கூட போதும் பிரபு. ஆமா அப்படியும் பண்ணா நானுமே போதும். ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஆமா நான் ஃபர்ஸ்ட் பாருங்க, பக்தி தொண்டின் 5வது அத்தியாயம் இல்லையா? இந்த ஹெட்டிங் என்ன போட்டிருக்கேன் பாருங்க. 5th ஸ்லோகம் பிரபுஜி. ஸ்லோகமா? ஸ்லோகம்னாக்க அந்த இது ஸ்ரீ paragraph- உபதேச பிரபுஜி உபதேச அமிர்தம் பிரபுஜி. ரசாமிர்த சிந்து கிடையாது. ஸ்ரீ உபதேசம் உபதேசாமிர்தமா? ஆமா உபதேசாமிர்தம் ஆமா book மிஸ் ஆகுது. உபதேசம். பிரபுஜி அந்த பேஜஸ் எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்ப முடியுமா கொஞ்சம், if you don't mind? ஓகேங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. நம்பர் இருக்கா பாருங்க. ஜெயந்தி மாதாஜி நீங்க படிச்சு நேருங்க மாதாஜி. ஃபர்ஸ்ட் 4 பேஜ். படிக்கவா? ஆமா படிங்க ஆமாங்க மாதாஜி. மொழிபெயர்ப்புல இருந்து படிக்கிறேன். சரிங்க சரிங்க. மாதாஜி. உங்களுக்கு எக்ஸ்பிளைன் Okay. பண்ற அளவுக்கு நீங்க கொஞ்சம் clarity பார்க்கணும். ஓகே ஸ்லோகம் 5வது ஸ்லோகம் சொன்னாங்க படிச்சு மாதாஜி. அதுக்கப்புறம் பிரபுஜி நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஒரே நிமிஷம் பிரபு. படிங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. மொழிபெயர்ப்பு. பகவான் கிருஷ்ணரின் திருநாமங்களை உச்சரிக்கும் பக்தரை ஒருவன் மனதால் கௌரவிக்க வேண்டும். பகவான் கிருஷ்ணனோட நாமத்தை சொல்றவங்களோட பக்தர் வந்து என்ன பண்ணுனா மனதால கௌரவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. தீட்சை பெற்று பகவானின் விக்கிரக வழிபாட்டில் ஈடுபட்டிருக்கும் பக்தர்களுக்கு ஒருவன் தனது பணிவான நமஸ்காரங்களை அர்ப்பணிக்க வேண்டும். தீட்சை பெற்ற அந்த ஆன்மீக குரு கிட்ட இருந்து தீட்சை பெறாங்க இல்லையா, அவங்க தீட்சை பெற்ற பகவானின் விக்கிரக வழிபாட்டில் ஈடுபட்டிருக்கும் பக்தர்களுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்காங்கன்னா பணிவான நமஸ்காரங்களை அர்ப்பணிக்க வேண்டும். அவங்கள பார்த்தோன்னே நம்ம என்ன பண்ணணும், ஹரே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி நல்லா வணக்கம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நமஸ்காரம் பண்ண சொல்றாங்க. அதுக்கப்புறம் பக்தி தொண்டில் வலுவாது உயர்ந்த நிலையில் இருப்பவரும் மற்றவரை நிந்திக்கும் எண்ணம் அடுத்து மாத்துறீங்களா? சரி, நான் புக்கை பார்த்து படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சேஞ்ச் ஆயிடுச்சு. வந்துட்டீங்களா? வந்தாச்சு மாதாஜி சொல்லிட்டு இருக்காங்க. இல்ல பக்தி ரம்யா தொண்டில் நீங்க அந்த மாதிரி இருக்கு.
ஜெயந்தி மாதாஜி மாதாஜி ஜெயந்தி மாதாஜி. மாதாஜி ஓகே ஓகே, நீங்க கேரி ஆன் பண்ணுங்க. 9:35க்கு நீங்க மெயின் ரூம்க்கு வந்துருங்க. லீவுன்ற ஆப்ஷன் வரும்போது அதை கிளிக் பண்ணீங்கன்னா 2 காட்டும். ஒன்னு மெயின் ரூம், இன்னொன்னு வந்து பிரேக் அவுட் ரூம். மெயின் ரூம்க்கு வந்துருங்க 9:35. ஓகே, ஓகே. முடிச்சிருங்க சீக்கிரம். பக்தி தொண்டில் வலுவாத உயர்ந்த நிலையில் இருப்பவரும் மற்றவரை நிந்திக்கும் எண்ணம் அறவே இல்லாதவருமான தூய பக்தரிடம் சங்கம் கொண்டவருக்கு உண்மையாக சேவை செய்ய வேண்டும். இப்ப மாதாஜி எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து உண்மையான பக்து கிருஷ்ண பக்தர் தானே. அவங்க எல்லாம் நமக்கு வந்து எல்லாமே சொல்லி தராங்க. சோ அவங்கள மாதிரி உள்ளவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், உண்மையான சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆமாங்க மாதாஜி. அடுத்து பொருளுரை படிக்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் வாசிக்கிறேங்க மாதாஜி பொருள். முந்தைய மாதாஜி நீங்களே சொல்லிடுங்க மாதாஜி. நீங்களே கொஞ்சம் கதை மாதிரி சொல்றீங்க. நீங்களே சொன்னதை நான் படிச்ச டிரான்ஸ்லேஷன் மாதிரியே வாசிச்சிருவேன் மாதாஜி. முன்னாடி 4வது ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 6 வகையான அன்பு பரிமாற்றங்களை நல்ல முறையில செயல்படுத்துறதுக்கு தகுதியான நபர்களை வந்து ஒருவன் கவனமுடன் தேர்ந்தெடுக்க வேண்டும். அது எப்படின்னா, வைஷ்ணவர்களா அவர்களின் நிலைக்கு தக்கவாறு அணுக வேண்டும் என்று யார் சொல்லியிருக்காங்க, ஸ்ரீ ரூப கோஸ்வாமி அறிவுறுத்தியிருக்காரு. இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்லிருக்காங்கன்னா, கனிஷ்ட அதிகாரி, இந்த ஸ்லோகத்துல கனிஷ்ட அதிகாரி, மத்திம அதிகாரி மற்றும் உத்தம அதிகாரி ஆகிய வைஷ்ணவர்களிடம் எவ்வாறு பழக வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார். ஆன்மீக குருவிடம் இருந்து ஹரிநாம தீட்சை பெற்று கிருஷ்ணனின் திருநாமத்தை உச்சரிக்க முயன்று கொண்டிருக்கும் ஆரம்ப நிலை பக்தர்கள் வந்து கனிஷ்ட அதிகாரி ஆவர். இப்ப நம்ம வந்து என்னன்னா ஆரம்ப பக்தர் தானே. சோ நம்மளாம் என்ன ஆன்மீக குருவிடம் இருந்து ஹரிநாம தீட்சை பெற்று கிருஷ்ணன் திருநாமத்தை உச்சரிக்க முயன்று கொண்டிருக்கும் ஆரம்ப நிலை பக்தர் வந்து கனிஷ்ட அதிகாரி ஆவார். கனிஷ்ட வைஷ்ணவரான அத்தகைய ஒருவரை மனதளவில் ஒருவன் மதிக்க வேண்டும். ஆன்மீக குருவிடம் இருந்து ஆன்மீக தீட்சை பெற்று அவரால் பகவானின் தெய்வீக சேவையில் அமர்த்தப்படுபவர் மத்திம அதிகாரி ஆவார். அதுக்கு ஆன்மீக தீட்சை பெற்று அவரால் பகவானின் தெய்வீக சேவையில் அமர்த்தப்படுபவர் என்ன சொல்றோம், மத்திம அதிகாரின்னு சொல்றோம். மத்திம அதிகாரியானவர் பக்தி தொண்டில் இடைநிலையில் இருப்பதாக கருதப்படுகிறார். பக்தி தொண்டில் மிகவும் முன்னேறிய நிலையில் இருப்பவர் உத்தம அதிகாரி அல்லது உயர்ந்த பக்தன் என்று அறியப்படுகிறார். ரொம்ப எப்பவுமே கிருஷ்ணரை பத்தி நினைச்சிட்டே இருக்கிறது, அவரோட நாமத்தை சொல்லிட்டே இருக்கிறது, விக்கிரக வழிபாடு, அது எல்லாமே அவருக்கு பிரசாதம் பண்றது எல்லாமே பண்றாங்க இல்லையா. காலையில எந்திரிச்சதுல இருந்து தூங்குற வரைக்கும் அவரை பத்தியே நினைச்சிட்டு இருக்கிறது, அவருக்கு சேவை செய்யறது எல்லாமே பண்றாங்கன்னா அவங்கதான் மிக உயர்ந்த உத்தமமான தூய பக்தி கொண்டவர், தூய பக்தர் அப்படின்னு சொல்றாங்க. சோ தூய்மையான நிலையத்தை கொண்டவர் அப்படின்னு சொல்றாங்க. களங்கமற்ற கிருஷ்ண உணர்வின் உயர்ந்த நிலையை அடைந்தவர். அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, களங்கமற்ற கிருஷ்ண உணர்வின் உயர்ந்த நிலையை அடைந்தவர். இத்தகைய மகா பாகவதர், அதாவது மிக உயர்ந்த பக்தரின் சங்கமும் அவருக்கு சேவை புரிவதும் மிகவும் விரும்பத்தக்கதாகும் என்று ரூப கோஸ்வாமி நமக்கு சொல்றாரு. மிக உயர்ந்த பக்தரா இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து சேவை பண்ணணும் அப்படின்றத சொல்றாங்க. அடுத்து, பக்தி தொண்டின் கீழ்நிலையில் இருப்பவரும் கோயிலில் உள்ள விக்கிரகத்தை வழிபடுவதில் மட்டும் கவனம் செலுத்துவருமான கனிஷ்ட அதிகாரியின் நிலையில் ஒருவன் நிலை பெற்று விட மாத்திரீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்து கொஞ்சம் புக்க பார்த்து படிச்சுடுங்க அப்புறம் மாதாஜி, ஏன்னா லேட்டா இருந்தது இல்ல நமக்கு. பக்தி தொண்டில் கீழ்நிலையில் இருப்பவரும் சொல்லுங்க. நம்ம உத்தம அதிகாரின்னு கடைசியா ஒண்ணு பார்த்தோம் இல்லைங்க மாதாஜி. அந்த இடத்துல ஒரு 2 எக்ஸாம்பிள் கொடுக்கலாம். அதாவது பக்த பிரகலாத் ஒன்று எக்ஸாம்பிள் கொடுக்கலாம். அதாவது நம்ம கலியுகத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீல பிரபுபாத் எக்ஸாம்பிள் கொடுக்கலாம். ஹரிதாஸ் தாக்கூர் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அது இன்னுமே ஒரு சிறப்பா இருக்கும் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஏன்னா அப்ஜெக்ஷன் இருந்தா மாதாஜி நீங்களா சொல்லணும், நானே சொல்லிட்டு இருக்கேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இல்ல கரெக்ட் தான் பிரபுஜி, கரெக்ட். அந்த இடத்துல சொன்னா இன்னும் சிறப்பா இருக்கும் மாதாஜி. ஓகே ஓகே பிரபுஜி. இப்போ ஜெயந்தி மாதாஜி நீங்க நோட் பண்ணிக்கோங்க மாதாஜி. ஏன்னா நம்ம பேராகிராஃப் வைஸ் படிச்சா கொஞ்சம் லேட் ஆகும். நீங்க இந்த மாதிரி பாயிண்டா சொன்னீங்கன்னா அது கொஞ்ச நேரத்துல சொன்ன மாதிரி இருக்கும்.
புரிஞ்சுக்கிறதுமே ரொம்ப எளிமையா இருக்குங்க மாதாஜி. நீங்க பென் ஓகே இருந்தா நோட் பண்ணிக்கோங்க மாதாஜி. சரிங்க நீங்க இந்த 3 விஷயம் அப்படியே கரெக்ட்டா அழகா நோட் பண்ணீங்கன்னா, நம்ம சிம்பிளா சொல்லி முடிச்சிடலாங்க மாதாஜி. ஓகே. இப்ப இந்த பேராகிராஃப்ல என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, வைஷ்ணவர்கள் அதாவது எப்படி என்ன சொல்றது? 3 விதமா வந்து பக்தர்களை பிரிக்கிறாங்க. என்னன்னா கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரி. இப்ப இந்த 3 பேத்த வந்து பிரிக்கிறதுல கனிஷ்ட அதிகாரினா யாரு, மத்தியம அதிகாரினா யாரு, உத்தம அதிகாரினா யாருன்னு இங்க வந்து ரூபகோசாமி வந்து நமக்கு சொல்றாரு. இப்ப கனிஷ்ட அதிகாரிக்கு வந்து நம்ம யார சொல்லலாம்? நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருக்கோம் மாதாஜி. உங்கள சொல்லுங்க. நம்மளதான் வந்து கனிஷ்ட அதிகாரின்னு சொல்லுவோம். மத்தியம அதிகாரினா யார சொல்லலாம்? குருவோட இது இந்த குரு குரு தீட்சைக்கு போற தீட்சைக்கு போற தீட்சை லெவலுக்கு போறதுக்கு முன்னே இருக்காங்க இல்லையா? எல்லா கு- எக்ஸாம்பிள் பண்ணிட்டு குரு ஹரே வந்து கிருஷ்ணா தீட்சை ஹரே கிருஷ்ணா 9:35 ஆயிடுத்து. எல்லாரும் இதை லீவ் பண்ணி மெயின் இதுக்கு வந்துருங்க. நீங்க ஆல்ரெடி மெயின் இதுல தான் இருக்கீங்க. L2 இப்ப ஜாயின் பண்ணிக்குவாங்க. சரியா பிரபு? நீங்க அந்த ஃபர்ஸ்ட் ஸ்கிரீன் ஷேர் பண்ணுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி லீவ் பண்ணிட்டு அப்புறம் அதுல வரணுமா மாதாஜி? இல்ல இல்ல, இல்லைங்க நீங்க மாதாஜி, லீவ் நம்ம பண்ண மெயின்ல வேண்டாம். தான் நீங்க இருப்போம். அப்படியே இருங்க. நம்ம மெயின்ல நீங்க தான். அப்படியே இருங்க. ஓகே ஓகே மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி, சொல்லுங்க பிரபுஜி. அப்படியே நீங்க 53, 54 கொஞ்சம் அப்படியே ரீகால் பண்ணுறீங்களா? நம்ம ஏன்னா 2 பேஜஸ் தான் பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன். முடிஞ்சாலும் சொல்லுங்க, மாதாஜி ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இதான் ஃபர்ஸ்ட் ட்ரை நம்மளே பண்ணது. ஆமா சரிங்க. பக்தி தொண்டின் கீழ்நிலையில் இருப்பவரும் ஹரே கிருஷ்ணா கோயிலில் மாதாஜி, உள்ள மியூட்ல நீங்க பண்ணிக்கோங்க மாதாஜி. ஏன்னா ஜாயின் பண்ண போறாங்க டிவோட்டிஸ். அப்படியா? ஆமாங்க மாதாஜி. மியூட் பண்ணிடுமா? நீங்க மியூட் மியூட் பண்ண பண்ணிட்டு கேட்காதே. மாதாஜி இங்க ஜாயின் பண்ணுன்னு சொன்னாங்க மற்ற டிவோட்டிஸ். ஓகே ஓகே. மியூட் பண்ணிட்டேன். நீங்க நீங்க பார்த்துங்க மாதாஜி. என்ன எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நீங்க தான் நோட் பண்ணிக்கணும். டைமும் கம்ப்ளீட் ஆயிருச்சுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதான் ஃபர்ஸ்ட் தானே. ஆமாங்க நம்ம என்ன மாதாஜி. டைம் சீக்கிரமா போயிடுற மாதிரி இருந்துச்சு மாதாஜி. ஆமா இன்ட்ரெஸ்டிங்காவும் இருக்கு. ஆமாங்க நமக்கு மாதாஜி. தெரிஞ்ச மாதிரி இருக்கு. நம்ம இப்ப என்ன பண்ணணும், வீட்டுல அந்த இதை படிச்சுட்டு வந்துடணும். அப்ப ஈஸியா இருக்கும் பாயிண்ட்ஸ் எடுத்து. ஆமாங்க மாதாஜி. இல்லையா பிரபுஜி மாதாஜி? ஆமாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா சாஸ்வத மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரபுஜி எல்லாரும் வந்துட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. நீங்க ஸ்கிரீன் ஷேர் பண்றீங்களா மாதாஜி? நீங்க லேப்டாப்ல ஷேர் பண்ணுவீங்க. பண்றேங்க பிரபுஜி. நீங்க லேப்டாப்ல தான் மாதாஜி ஸ்கிரீன் ஷேர் பண்றீங்க. ஆமா, சிஸ்டம்ல தான் பண்ணிட்டு இருக்கேன் பிரபுஜி. ஆமா, நீங்க பண்ணுங்க மாதாஜி. கரெக்டா உங்களை கோஹோஸ்ட் பண்ணிட்டேன். நீங்க ஸ்கிரீன் ஷேர் பண்ணலாம் சாஸ்வத மாதாஜி. ஓகே, இந்த ஆக்டிவிட்டி எப்படி இருந்தது? வாட் இஸ் யுவர் ஒப்பீனியன் அபவுட் திஸ் ஆக்டிவிட்டி? மாதாஜி இது ஒரு விதத்துல பார்த்தா நன்னா இருக்கு. ஆனா கொஞ்சம் ஃபர்ஸ்டா இருக்கிறதுனால we should be prepared for it இல்லையா மாதாஜி? சோ நம்ம வந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணோம். ஓகே மாதாஜி. அது வந்து வீட்ல நம்ம அந்த இது ஞாபகம் வச்சுக்கிறதுக்குமே கொஞ்சம் எளிமையா இருக்கும் மாதாஜி. ஆமா, ஆக்சுவலா இந்த செல்ஃப் லேர்னிங் இல்லையா? அப்ப நீங்க அதை படிச்சு பண்ணும்போது ஒரு குரூப் ஆக்டிவிட்டி, அது இல்லாம யூ வில் டெவலப் அ குட் இன்டிமசி வித் டிஃப்ரெண்ட் உங்க கூட இருக்க அந்த டிவோட்டிஸ். டீம் ஸ்பிரிட்டை வந்து இது இம்ப்ரவைஸ் பண்ணோம் அந்த மாதிரிலாம். சரிங்களா? ஸோ இது ஜஸ்ட் ஒரு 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 ட்ரையல் தான் நம்ம இப்போ பண்ணோம். நம்ம அந்த 5th ஸ்லோகம் பார்த்துட்டு, ஆனால் ஒரு விஷயம் இதில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, இப்போ எப்போ உங்களுக்கு குரூப் அசைன் பண்ணாலும் குயிக்காக, ஏன்னா டைம் பவுண்டட், அது 5 minutes 10 minutes அந்த மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா மொத்தம் எத்தனை பக்கம் இருக்குன்னு பார்த்துக்கணும். ஒரு 2 நிமிஷம் ஒவ்வொருத்தராக செல்ஃபாக லேர்ன் படிக்க வச்சுட்டு அதில் படிச்சுட்டு அதோட எசன்ஸ் மட்டும் ஷேர் பண்ணணும். அப்போ உங்களுக்குள்ளாரே ஒருத்தரை இந்த தடவை ஒருத்தர் லீடராக பண்ணுங்க, அடுத்த தடவை இன்னொருத்தர் லீடரு, அந்த மாதிரி பண்ணிட்டு, இல்லைனா எல்லாரும் படிச்சுட்டு எல்லாரும் சொல்லணும், எல்லாருமே ஈக்குவலாக கான்ட்ரிபியூட் பண்ணணும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டி வைக்கலாம். இது வந்து குரூப் டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ குயிக்காக நீங்கள் என்ன பண்ணணும்னாக்கா, ஒவ்வொருத்தராக உங்களுக்குள்ளே அசைன் பண்ணி அவங்கவுங்களே படிக்க ஆரம்பித்து, அதுக்கப்புறம் கடைசி 3 நிமிஷத்தில் 2 நிமிஷம் ரெப்ரசன்ட் பண்ண வச்சு ஒருத்தரை வந்து ரெப்ரசன்ட் பண்ண வைக்கணும். இப்போ நீங்கள்
இப்போ விக்னேஷ் பிரபு குரூப்பில் 5 பேர் இருக்காங்க, 5 பக்கம் கொடுத்துட்டாங்கன்னா ஆளாளுக்கு ஒரு பக்கம் படிங்க குயிக்காக. அதில் படிச்சுட்டு அப்படியே வந்து அண்டர்லைன் பண்ணி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை நோட் பண்ணி வச்சுக்கணும். அதில் இருக்கிறத பற்றி மட்டும்தான் நம்ம பேசணும். நம்மளுக்கு தோன்ற மாதிரியோ மற்ற விஷயங்களை பற்றியோ அந்த அனுமானம் இருக்கவே கூடாது. இதில் பிரபுபாதர் என்ன கொடுத்துருக்கார், இந்த விஷயத்தை பற்றி சொல்லியிருக்காரு, அவ்வளோதான். அது மட்டும்தான் நம்ம ரெப்ரசன்ட் பண்ணணும். நம்மளாம் இப்படி இருக்கலாமா அப்படி இருக்கலாமான்னு ஒரு இது இருக்கக்கூடாது, சரிங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து அசைன்மெண்ட்டாக நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து 9:40 ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் எல்லாருமே அந்த அவங்கவுங்களுக்கு அசைன் பண்ணது முதல் டீம் யாருன்னு உங்களுக்கு தெரியும். இதை படிச்சுட்டு வாங்க. அடுத்த செஷனில் நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணுவீங்க. உங்களோட டீமில் ஆல்ரெடி நீங்கள் டீம் லீடர் ரெடி பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டெக்னிக்ஸ் ஆஃப் டீச்சிங் நம்ம வந்து அப்ளை பண்ண போகிறோம் இனிமேல், சரிங்களா? ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுங்கள் மாதாஜி. பிரபுஜிஸ் யாராவது ஒருத்தர் வேர்ட் டு வேர்ட் மீனிங் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ண படிக்கிற மாதாஜி. உள்ள தெரியுது தெரியுது, மாதாஜி. சரி ஸ்லோகம் படிக்க மட்டும் தெரியுது. வேர்ட் டு வேர்ட் மீனிங் ஷேர் பண்ணுங்க. கிருஷ்ணம் ஸ்லோகம் 5 தானே மாதாஜி? ஆமா ஆமாங்க பிரபுஜி. பிரபுஜி. கிருஷ்ண பகவான் கிருஷ்ணரின் திருநாமம் இதி இவ்வாறு எஸ்ய எவருடைய கிரி மனதிலோ வாக்கிலோ தம் அவன் மனசா மனதால் ஆத்ரியேத ஒருவன் கௌரவிக்க வேண்டும். தீஷா தீட்சை அஸ்தி அங்கே உள்ளது. சேத் அவ்வாயிரின் பிரணதிபி நமஸ்கரித்து ச மேலும் ப ஜந்தம் பக்தி தொண்டில் பஜந்தம் ஈடுபட்டு பஜந்தம் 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 பக்தி தொண்டில் ஈடுபட்டு ஈஷம் முழுமுதற் கடவுளுக்கு சுஷ்ரூஷாய சேவினால் பஜன விக்யம் பக்தி தொண்டில் முன்னேறிய நிலையில் இருப்பவர். அனன்யம் வழி தவறி நடக்காமல் அந்நிய நிந்தா ஆதி மற்றவர்களை நிந்தனம் செய்தல் இத்தியாதி சூன்ய ஒன்றுமே இல்லாத ஹிருதம் எவருடைய இதயமானது ஈப்சித விரும்பத்தக்கது சங்க தொடர்பு லப்தியா இலாபம் பெறுவதன் மூலம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஓகே, யார் நம்ம குரூப்பை விட்டு இப்போ போனது? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அஸ்வின் பிரபுஜி டிராவல் இருக்காருன்னு சொன்னாங்க பிரபுஜி. ஓகே ஓகே மாதாஜி. ஓகே ப்ரோ, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரம்யா மாதாஜி, நாளைக்கு கொஞ்சம் காலிங் சர்வீஸ் பண்ணிடுங்க மாதாஜி. இந்த டீமில் கொஞ்சம் 12 பேரும் இன்னும் இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு காலிங் சர்வீஸ் பண்ணி கிளாஸ் ஸ்டார்ட் ஆகிட்டு வர சொல்லிடுங்க. இனிமேல் கொஞ்சம் நம்ம சீரியஸாக படிக்க போகிறோம். ஏன்னா இப்போ வரும் நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க, இந்த பேட்ச் மட்டும்தான் இருக்குது. அல்டர்னேட்டிவ் டேஸ் நமக்கு இருக்கும். டிஃப்ரெண்ட் டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணி நம்ம எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடிக்க போகிறோம். அதனால் நாளைக்கு நீங்கள் இந்த டீமோட எல்லாருக்கும் ஈவன் ஈக்குவலாக நீங்கள் டிசைன் பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டியூட்டி கூட கொடுத்துடலாம். காலிங் சேவ் பண்ணி வர வச்சிருங்க மாதாஜி, டே ஆஃப்டர் டுமாரோ. ஓகே, மொழிபெயர்ப்பு பொருளுரை வழங்கியவர் தெய்வத்திரு ஆசா பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு யாராவது ஒரு மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா குயிக்கா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரேக் ஆகுது மாதாஜி. பிரேக் ஆகுது. கிருஷ்ணனின் திருநாமங்களை உச்சரிக்கும் பக்தரை இப்ப கேக்குதாங்க மாதாஜி? கேக்குது கேக்குது. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பகவான் கிருஷ்ணரின் திருநாமங்களை உச்சரிக்கும் பக்தரை ஒருவன் மனதால் கௌரவிக்க வேண்டும். தீட்சை பெற்று பகவானின் விக்கிரக வழிபாட்டில் ஈடுபட்டிருக்கும் பக்தருக்கு ஒருவன் தனது பணிவான நமஸ்காரங்களை அர்ப்பணிக்க வேண்டும். மேலும் பக்தி தொண்டில் வழுவாது உயர்ந்த நிலையில் இருப்பவரும் மற்றவரை நிந்திக்கும் எண்ணம் அறவே இல்லாதவருமான தூய பக்தரிடம் சங்கம் கொண்டு அவருக்கு உண்மையாக சேவை செய்ய வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. இதுக்கு முந்தின ஸ்லோகத்துல நம்ம என்ன பண்ணோம்? 6 விதமான விஷயங்கள் பார்த்தோம். எப்படி வந்து பக்தி தொண்டை வளர்க்கறது அப்படின்றத வந்து பார்த்தோம் இல்லையா? அன்பிற்கான லட்சணங்கள் என்ன அப்படின்றத பார்த்தோம். வெகுமதிகளை கொடுக்கறது, தானம் கொடுக்கறது, தானம் எடுத்துக்கொள்றது. அது போல் ஒருத்தவங்க கிட்ட நம்பிக்கையோட நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய நம்பிக்கையை வெளிப்படுத்துறது, அதே சமயத்தில் நம்பிக்கையோடு விசாரிக்கிறது, அவங்க கிட்ட இருக்கிற விஷயங்களை நம்ம கேட்கறது கொடுக்கறது எல்லாமே கிருஷ்ண விஷயமாக இருக்கணும். பிரசாதத்தை ஏற்றல், பிரசாதத்தை அளித்தல், இதெல்லாம் பக்தர்களுக்கு இடையில் பகிர்ந்து கொள்ளக்கூடிய அன்பிற்கான லட்சணங்கள் பார்த்தோம். 6 விஷயமா பார்த்துட்டு இருக்கோம், முதல் பதத்துல இருந்து 4வது பதம் வரைக்கும். இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த 5வது பதத்துல என்ன அப்படின்னாக்கா, 3 நிலையான பக்தர்களை நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஸோ நம்ம முதல்ல உள்ள வரும்போது என்ன பண்ணுறோம்? பகவானுடைய நாம உச்சாடனம்.
அவங்கள நம்ம எப்படி கௌரவிக்கணும்? ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துட்டோம். தூய பக்தர்களுக்கு நடுவுல இருக்கக்கூடிய 6 லட்சணங்கள் என்ன? தானம் கொடுக்கணும், தானம் எடுத்துக்கொள்ளணும், நமக்கு நம்பிக்கையோடு அவங்க கிட்ட விசாரிக்கிறது. இவங்களால இவங்க கிட்ட என்னோட இதை சொன்னோன்னா எனக்கு தீர்வு வரும் நம்பி அவங்க கிட்ட விஷயத்த சொல்றது. அதே மாதிரி அவங்களுடைய விஷயத்தை கேட்டுக்கொள்வது. அது மட்டுமல்ல, பிரசாதம் கொடுக்கறது, பிரசாதம் ஏற்றுக்கொள்வது. இதெல்லாம் வைஷ்ணவ ஈட்டிகிட்ஸ் அப்படின்னு பார்க்குறோம். இதுல வந்து நம்ம பார்க்கறது என்ன அப்படின்னாக்கா, பக்தர்களை நிலைப்படுத்துறோம். 3 வகையான பக்தர்கள் இருக்காங்கன்னு பார்க்குறோம். பகவானுடைய நாமத்தை உச்சாடனம் செய்யக்கூடிய பக்தர்களை மனதால ஒருத்தவங்க கௌரவிக்க வேண்டும். யாரையுமே நாம நிந்திக்க கூடாது. எல்லார் மேலேயும் மரியாதை இருக்க வேண்டும். அவங்கள வந்து கௌரவிக்கணும். 2வது என்ன அப்படின்னாக்கா, பகவானுக்கு விக்கிரக வழிபாடு பண்றாங்கல்ல, தீட்சை பெற்றவங்க மட்டும்தான் விக்கிரக வழிபாடு. நம்ம இதுல வந்து பாத்தீங்கன்னா 3 விதமான தீட்சை இருக்கு இஸ்கான்ல. ஸோ முதல் வந்து ஹரிநாம தீட்சை, 2வது வந்து பிராமண தீட்சை, 3வது வந்து சந்நியாச தீட்சை. சந்நியாச தீட்சை பிரபுஜிஸ்க்கு மட்டும்தான் இருக்கு. ஹரிநாம தீட்சை நமக்கு வந்து 16 மாலைகள் ஜபம் செய்து குருவோட ஷெல்டர் வாங்கிட்டு அந்த மாதிரிலாம் பண்ணும்போது நமக்கு வந்து அப்சர்வ் பண்ணி ஹரிநாம தீட்சை கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து பிராமண தீட்சை. பிராமண தீட்சை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னாக்கா பகவானுக்கு நித்திய சேவை பண்ணக்கூடிய தகுதி நம்ம கிட்ட இருக்கு. ஸோ அதை தான் இவங்க பார்க்குறோம். அந்த மத்தியம அதிகாரின்னு சொல்கிறோம் இல்லையா, டெம்பிள் பிரசிடென்ட்டு, பகவானுக்கு நேரடியாக சேவை செய்யக்கூடியவர்கள், அவங்கள பற்றின விஷயங்கள்லாம் நம்ம பார்ப்போம், ஒவ்வொருத்தங்களுடைய குணங்கள். ஸோ அந்த தீட்சை பெற்ற பகவானுக்கு விக்கிரக வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்களுக்கு நாம் எப்படி இருக்கணும்? பணிவான நமஸ்காரங்களை நாம் அர்ப்பணிக்க வேண்டும். அதை விட அடுத்த நிலையில் இருக்கவங்க யாரு? பக்தி தொண்டில் வழுவாது. என்ன காரணம் வந்தாலும் கொஞ்சம் கூட வழுவாமல். ஹிஸ் ஹோலினஸ் கோபாலகிருஷ்ண கோஸ்வாமி மகாராஜ் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். அவங்க நைட்டு எத்தனை நேரம் இதாக வந்தாலும் காலையில் கரெக்டாக மங்களார்த்தி வந்துடுவாங்க, கடைசி நாள் வரைக்குமே. ஸோ அந்த மாதிரி எப்பொழுதும் வந்து பகவானுக்கு பக்தி தொண்டு செய்து கொண்டு எதுலேயும் அந்த பக்தி தொண்டுல வழுவாமல் இருக்காங்க இல்லையா, அந்த உயர்ந்த நிலையில் இருக்கவங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு நிந்திக்கணும் அப்படின்ற எண்ணமே நமக்கு வரக்கூடாது. அறவே இல்லாதவருமான தூய பக்தரிடம் சங்கம் கொண்டு அவருக்கு உண்மையாக சேவை செய்ய வேண்டும். ஸோ அவங்களுக்கு வந்து வாப்பு சேவா, வாணி சேவா அப்படின்னு இருக்கு. வாப்பு சேவா அப்படின்னாக்கா ஃபிசிக்கலாக அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறது. வாணி சேவா அப்படின்னாக்கா அவங்களுடைய பிரச்சாரத்தை நம்ம கேட்கறது, அதை அப்படியே மற்றவங்களுக்கு எடுத்து சொல்றது, நாமும் அப்படியே வாழ்றோம். ஸோ இது வந்து ராஜலட்சுமி மாதாஜி ஒரே நிமிஷம் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓகே. ஸோ இந்த மாதிரி 3 விதமான நிலையான பக்தர்களை பற்றி தான் பார்க்குறோம். இப்போ முதல் குரூப்ல இருந்து யாரை ரெப்ரசன்ட் பண்ணுறீங்க? எக்ஸ்பிளைன் பண்ணுங்க பார்க்கலாம். டைம் இருக்கு நமக்கு. இதில் இருக்கிறது மட்டும்தான் நம்ம பேசணும், சரிங்களா? உங்களோட புரிதல் இதில் என்ன இருந்துச்சுன்னு சொல்லுங்க. முதல் பேராகிராஃப், முதல் குரூப்லேருந்து யார் சொல்ல போறீங்க? ஹரே கிருஷ்ணா. விக்னேஷ் பிரபு குரூப் இல்லையா? விக்னேஷ் பிரபு, சாஸ்வத மாதாஜி, ஜெயந்தி மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி குரூப் சொல்லுங்க. ஜெயந்தி மாதாஜி. சொல்றேன் மாதாஜி. சாஸ்வத மாதாஜி கொஞ்சம் இதை நீங்க கீழே இறக்கலாம். பொருளுரை புத்தகம் இருக்கா? ஜெயந்தி மாதாஜி கையில புத்தகம் இருக்கா? இருக்குங்க மாதாஜி, இருக்குங்க மாதாஜி. சொல்லுங்க பார்க்கலாம். உங்க குரூப்ல இருக்க எல்லாருமே சொல்லணும். அடுத்த பேராகிராஃப் ரெடியா இருங்க. ராஜலட்சுமி மாதாஜி, அடுத்த பேராகிராஃப் நீங்க. அடுத்து ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நானே ட்ரை பண்றேன் மாதாஜி. ட்ரை பண்ணுங்க பிரபு, ட்ரை பண்ணுங்க. யாருனாலும் ட்ரை பண்ணுங்க. உங்க குரூப்ல இருந்து அடுத்தடுத்து இருக்கவங்க ரெடியா இருந்துக்கங்க. நீங்க உங்களுக்குள்ளேயே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சொல்லுங்க. நம்ம வந்து இந்த ஸ்லோகத்துல கனிஷ்ட அதிகாரினா என்னன்னு பாக்குறோம் மாதாஜி. அப்புறம் மத்தியம அதிகாரினா என்னன்னு பாக்குறோம் மாதாஜி. அப்புறம் உத்தம அதிகாரி, பியூர் டிவோஷனல் சர்வீஸ். இப்போ வந்து அதுக்கு முந்தின கனிஷ்ட பேராகிராஃப், அதுக்கு முந்தின 6 பேராகிராஃப், சாரி 6 லைன் வரிகள், அதுல இருந்து ஆரம்பிங்க. ப்ரொசீட் பிரபு. மறந்துருச்சு மாதாஜி. நான் பிடிஎஃப் எடுத்துக்கிறேன் மாதாஜி. இல்ல ஜெயந்தி மாதாஜி நீங்க கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. சொல்றேன் பிரபுஜி. இப்ப வந்து அன்பு பரிமாற்றங்கள் சொல்லி நம்ம முன்னாடி ஸ்லோகத்துல 4வது ஸ்லோகத்துல பார்த்தோம்ல மாதாஜி, அத வந்து என்ன சொல்றாங்கன்னா நம்ம கவனமா அத வந்து கவனமா நம்ம வந்து செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி வைஷ்ணவர்களை வந்து என்ன பண்ண சொல்லியிருக்காங்கன்னா, அவங்கள வந்து அவங்களுக்கு நம்ம வந்து சேவை பண்ணணும்னு சொல்றாங்க ரூப கோஸ்வாமி.
இந்த ஸ்லோகத்துல வந்துட்டு ஆஹ் கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரி அப்படின்னு சொல்லி 3 வகையா என்ன சொல்றாங்கன்னா பக்தர்களை வந்து பிரிக்கிறாங்க. 3 வகையா பிரிக்கிறதுல ஃபர்ஸ்ட் வந்து கனிஷ்ட அதிகாரி அப்படின்றது யாரு அப்படின்னா விக்கிரகத்தை வழிபடுறவங்க. ஆஹ் விக்கிரகத்தை வழிபடுறவங்களதான் என்ன சொல்றாங்கன்னா கனிஷ்ட அதிகாரி அப்படின்னு சொல்றாங்க. விக்கிரகத்தை வழிபட்டா மட்டும் போதாது. ஆஹ் விக்கிரகத்தை வந்து பக்தர்கள் வந்து கும்பிடுறப்ப வந்து அவங்களையும் கரெக்டா மதிக்கணும். தேவையில்லாம எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அது அந்த மாதிரி உள்ளது. அதுக்கப்புறம் வந்து மத்தியம அதிகாரி அப்படின்றது என்ன அப்படின்னா உம் ஆன்மீக ஆன்மீக குருவிடம் இருந்து ஹரிநாம தீட்சை சாரி ஆன்மீக குருவிடமிருந்து ஹரிநாம தீட்சை பெற்று கிருஷ்ணரின் திருநாமத்தை உச்சரிக்க முயலும் ஆரம்ப நிலை பக்தர் வந்து அவங்கதான் வந்து கனிஷ்ட அதிகாரி அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து கனிஷ் அதுக்கப்புறம் வந்து ஆன்மீக குருவிடம் இருந்து ஆன்மீக தீட்சையை பெற்று அவரால் பகவானின் தெய்வீக சேவையில் முழுமையாக ஈடுபடுத்தப்பட்டிருப்பவர் வந்து மத்தியம அதிகாரி அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கும் மேல என்ன சொல்றாங்கன்னா பக்தி தொண்டுல வந்து மிகவும் முன்னேறிய நிலையில் உள்ள உயர்ந்த பக்தர் வந்து உத்தம அதிகாரி அப்படின்னு சொல்றாங்க. சோ இத வந்து களங்கமற்ற கிருஷ்ண உணர்வின் உன்னத நிலையை அடைந்தவருமான மகா பாகவதர் என்று அழைக்கப்படும் இத்தகைய மிக உயர்ந்த பக்தரின் சங்கமும் சேவையும் மிகவும் விரும்பத்தக்கது என்று ஸ்ரீல ரூப கோஸ்வாமி வந்து பரிந்துரைக்கிறார். ஹரே ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. சூப்பர் மாதாஜி, சூப்பர். ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ புரிஞ்சிச்சு அவங்களுக்கு அந்த அந்த பேராகிராஃப்லேருந்து நம்ம என்ன எசென்ஸ் எடுக்கிறோம் அப்படின்ட்டு. அதில் ஒரு விஷயம் கூட நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. ஸோ நம்ம முதல் 6 லைன் எதுக்கு பிரபு சொல்லும்போது சொன்னேன் அப்படின்னாக்கா அவங்க ரொம்ப அழகாக எடுத்தாங்க. இதனுடைய எசென்ஸே வந்து பார்த்தோன்னா 3 விதமான பக்தர்களை பற்றி தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் அது முதல் 6 லைனை எதுக்கு நான் எதையுமே விடக்கூடாதுன்னு சொன்னேன்னா ஏன்னா முதல் 4வது ஸ்லோகத்தில் இதுக்கு முந்தின ஸ்லோகத்தில் நம்ம பார்த்தோம் அந்த பக்தர்களுக்கு நடுவில் எப்படி அன்பு பரிமாற்றம் நடக்கணும் அப்படின்னு. அந்த பக்தர்களை செலக்ட் பண்ணோம் இல்லையா, அதை கவனத்தோட நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றத தான் நம்ம இப்ப பார்க்கணும். அதுல என்ன மாதிரியான பக்தர்கள் தெரிஞ்சாதானே அதுக்கேற்ற மாதிரி நம்ம அங்க வந்து நம்மளுடைய செயல்களை செய்ய முடியும், அன்பு பரிமாற்றம் பண்ண முடியும். அதற்காக தான் அடுத்த ஸ்லோகம். இப்போ உங்களுக்கு புரியுது அந்த கனெக்டிவிட்டி ஏன் முதல் 4க்கும் 5க்கும் என்ன இருக்கு அப்படின்னுட்டு. ஸோ இதுக்கு முந்தின பதத்துல 6 விதமான அன்பு பரிமாற்றங்களை பார்த்தோம். அப்போ தகுதியான நபர்களை ரொம்ப கவனத்தோட நம்ம தேர்ந்தெடுக்கணும். அப்போ முதல்ல அதுக்கு எனக்கு தெரிஞ்சிருக்கணும் யாரு எப்படிப்பட்டவங்க, எப்படி நம்ம அவங்களை அணுகிறதுன்னு. அதற்காக தான் வந்து அவங்க நிலைக்கு ஏற்றாறு போல நாம அவங்கள அணுக வேண்டும். அது ரொம்ப முக்கியமான வார்த்தை, சென்டென்ஸ். அதுல இருந்து நம்ம இப்ப எடுத்துக்கிறோம். அடுத்து பாத்தீங்கன்னா மாதாஜி சொன்னது போல, பிரபுஜி சொன்னது போல 3 விதமான அதிகாரிகள் பார்க்கிறோம். கனிஷ்ட அப்படின்னாக்கா ஆரம்ப நிலை பக்தர், மத்தியன்னா மத்தியில இருக்கவங்க, ஆரம்ப நிலை பக்தர், உயர்ந்த பக்தர், 2 பேருக்கும் நடுவுல இருக்காங்க. அப்போ அவங்க 3 பேருடைய குணங்கள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஆரம்ப நிலை பக்தருடைய குணம் என்ன இருக்கு இங்க அப்படின்னா ஹரிநாம தீட்சை பெறணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்துல இருக்கிறவங்க. ஒண்ணு, அவங்க திருநாமத்தை உச்சரிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்க இல்லையா. ஸோ இவங்கள நம்ம என்ன பண்ணணும், அந்த ஆரம்ப நிலை பக்தரை மனதளவில் நாம அவங்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டும், அவங்கள வந்து மதிக்க வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். யாரையும் நம்ம தூஷிக்க கூடாது, அவங்கள மனதளவில் மதிக்கணும். ஸோ 3 விஷயம் பார்த்தோம் கனிஷ்ட அதிகாரி பற்றி. அவங்க ஆரம்ப நிலை பக்தர், ஹரிநாம தீட்சை பெறணுன்ற ஆவலோட இருக்கிறவங்க, பகவானுடைய நாமத்தை உச்சரிச்சுட்டு இருக்கவங்க. அவங்கள வந்து நாம என்ன பண்ணணும், மனதளவில் அவங்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டும். அடுத்த நிலை யாரு, மத்தியம அதிகாரி. அவங்க பகவானுடைய சேவையில ஆல்ரெடி அமர்த்தப்பட்டவர்கள். அவங்க என்ன பண்றாங்க, நேரடியாக பகவானுக்கு சேவை செய்யறாங்க. பிராமன் தீட்சை எடுத்தவங்க தான் பகவானுக்கு போய் அர்ச்ச விக்கிரக வழிபாடு, அவங்க ஆர்த்திலாம் பண்றாங்களே, அது வந்து பிராமன் தீட்சை எடுத்தவங்களால தான் பண்ண முடியும். ஸோ அவங்கள மத்தியம அதிகாரி யாரு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அவங்க பக்தி தொண்டுல இடைநிலையில் இருக்கக்கூடியவங்க, மத்தியில இருக்கவங்க. அவங்க முன்னேறிய நிலையில், யாரு கனிஷ்ட அதிகாரி காட்டிலும் மிகவும் முன்னேறிய நிலையில் இருக்கக்கூடியவங்க. ஒரு நிமிஷம். பகவானோட சேவையில் அமர்த்தப்படக்கூடியவர்கள் மத்தியம அதிகாரிகள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ குரு கிட்ட இருந்து ஆன்மீக தீட்சை பெற்றவர், பகவானுடைய சேவையில் அமர்த்தப்பட்டவர், பகவானுக்கு பக்தி தொண்டுல இடைநிலையில் இருக்கக்கூடியவங்க அப்படின்னு பார்க்குறோம்.
இவங்களை விட மிகவும் முன்னேறிய நிலையில் இருப்பவர்கள் தான் உத்தம அதிகாரி. உத்தம அதிகாரியுடைய குணங்கள்லாம் என்னன்னு பார்க்குறோம். அவர் வந்து உயர்ந்த பக்தர், மகாபாகவதர். மாதாஜி சொன்னது போல உயர்ந்த பக்தர், மகாபாகவதர், உத்தம அதிகாரி. அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய குணம் என்ன? யாருக்கிட்டையும் குறை கண்டுபிடிக்கவே மாட்டாங்க. அவங்க குறை காண்பதில் ஆர்வமே இல்லாம இருப்பாங்க. எப்பவும் தூய்மையான இதயத்தை கொண்டவர்களாக இருப்பாங்க. நம்மளோட குரு மகாராஜ்லாம் பாருங்க, அப்பழுக்கற்றவர்களாக இருப்பாங்க, தூய்மையான இதயத்தை கொண்டவர்கள், கலங்கமற்ற கிருஷ்ண உணர்வின் உயர்ந்த நிலையை அடைந்தவர்கள். பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யணும், அந்த கிருஷ்ண உணர்வுல எந்த ஒரு கலங்கமும் இல்லாம மிக உயர்ந்த நிலையை அடைந்த பக்தர்கள். அதனாலதான் அவங்க வந்து உத்தம அதிகாரி, மகாபாகவதர்கள். அப்படிப்பட்ட மிக உயர்ந்த பக்தருடைய சங்கமும் அவருக்கு சேவை புரிவதும் மிகவும் விரும்பத்தக்கது. அதுதான் 2 விதமான சேவை. இன்னும் வரப்போற கிளாஸ்ல பார்ப்போம். வாப்பு சேவா, வாணி சேவா. அப்போ அந்த குருவோட கிளாஸ் நம்ம லிசன் பண்ணணும். பிரபுபாதருடைய கிளாஸ் தினமும் அட்டென்ட் பண்ணணும். நம்மளுடைய சிக்ஷா குருலாம் சொல்லுவாங்க, அதனுடைய அர்த்தம் நமக்கு புரியாது, ஆனால் அதனுடைய தாத்பரியம் இதுதான். ஸோ இந்த முதல் பேராகிராஃப்ல 3 விதமான பக்தர்களை பார்த்தோம். எப்படி பக்தர்களை வந்து செலக்ட் பண்ணணும், அவங்கவுங்க நிலைக்கு ஏற்ற மாதிரி எப்படி மரியாதை பண்ணணும். கனிஷ்ட அதிகாரிக்கு மனதளவில் நம்ம வந்து மரியாதை செலுத்தணும். அதே போல் மத்தியம அதிகாரி, அவங்க பகவானுக்கு நேரடியாக தொண்டு செய்கிறவங்க, சாஷ்டாங்கமாக அவங்களுக்கு நமஸ்காரம் பண்ணணும். 3வது நிலை உத்தம அதிகாரிகள். அவங்க எப்பவும் பகவானுக்கு தூய பக்தி தொண்டு செஞ்சுட்டு இருக்கிறதுனால வழுவாமல், அதனால உயர்ந்த நிலையில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாம சேவைகள் நிறைய செய்யணும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இன்னும் 4 நிமிஷம் இருக்கு. யாரு அடுத்தது சொல்றீங்க? அட்லீஸ்ட் அந்த ஸ்லோகம் முடிச்சிருக்கு இல்லையா, அது வரைக்குமாவது ட்ரை பண்றீங்களா? பிரபு, மாதாஜி, விக்னேஷ் பிரபு, விக்னேஷ் பிரபுவும் போயிட்டாங்களா? ஸ்லோகம் படிக்கவா மாதாஜி? ஸ்லோகம்லாம் படிக்க வேண்டாம், நான் அந்த இது சொல்றேன். நீங்க அதுக்கு கீழே இருக்குல்ல, அர்ச்சாயாம் ஏவஹரையே, அந்த ஒரே ஒரு பேராகிராஃப், அந்த ஸ்லோகம், அதுக்கு கீழே இருக்க பேராகிராஃப், அது வரைக்கும் யாராவது சொல்றீங்களான்னு கேக்குறேன். அர்ச்சாயம் ஏவ ஹராய, இல்ல அதுக்கு மேல இருக்கு பாருங்க, இந்த பக்தி தொண்டின் கீழ் பக்தி தொண்டு, அதுல இருந்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. பக்தி தொண்டின் கீழ். ஓ, எக்ஸ்பிளைன் பண்ணமா மாதாஜி? நீங்க அதுதான் பண்ணீங்க இப்ப 15 மினிட்ஸ். இந்த கோவிலுள்ள விக்கிரகத்தை வந்து நல்லபடியாக வழிபட்டு ஸ்ரத்தையுடன் அவ வந்து ஸ்ரத்தையுடன் இருக்க வேண்டும். விக்கிரகத்தை வழிபட்டா மட்டும் பத்தாது மாதாஜி. யார் அப்படி வழிபடுறாங்க? விக்கிரகத்தை வழிபடுறது மட்டும் தன்னோட நலன் போறவங்க யாரு? கனிஷ்ட அதிகாரி. கனிஷ்ட அதிகாரி. ஹரே கிருஷ்ணா. குரூப் எஃபர்ட் வரும்போது ரொம்ப அழகா வருது பாத்தீங்களா? தனியா இருக்கிறத விட குரூப்பா சொல்லும்போது அப்புறம் டக்கு டக்குன்னு புரிஞ்சுக்கிறீங்க. சூப்பர். ஸோ இங்க வந்து நம்ம அவங்க என்ன நிலையில இருக்காங்க? இந்த பக்தியோட 3 படியில கீழ் நிலையில இருக்காங்க. யாரு? கனிஷ்ட அதிகாரி. கோயிலுக்கு வராங்க, விக்கிரக வழிபாடு பண்றாங்க, போயிடுறாங்க. அவரை மட்டும்தான் ஃபோக்கஸ்டா இருப்பாங்க. வருவாங்க, இது பண்ணுவாங்க. பக்கத்துல இருக்க பக்தர்கள் கூட சங்கம் வச்சுக்கணும், அந்த இதெல்லாம் தெரியாது. ஏன்னா இப்பதான் ஆரம்ப நிலையில இருக்காங்க இல்லையா? அவங்க அந்த நிலையோட நின்றுடக்கூடாது, அதுக்கு அடுத்த நிலைக்கு அவங்க போகணும். அதுக்கு பக்தர்களுடைய சங்கம் மிக முக்கியம். ஓகே, அந்த ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா யாராவது? அர்ச்சாயாம் ஏவ ஹரயே பூஜாம் யஸ்ரத்தயே ஹதே ந தத் பக்தேஷு சான்யேஷு ச பக்த பிராக்ருத ஸ்மிருதஹ. ஓகே, அந்த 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 பேராகிராஃப் வாசிங்க. மீன்ஸ் எசன்ஸ் பண்ணி சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பக்தர்கள் மற்றும் பொதுமக்களிடம் எக்ஸ்பிளனேஷன் மாதாஜி. சொல்லுங்க பிரபு, நீங்க படிச்சது இல்லைங்க மாதாஜி, நான் டிரான்ஸ்லேஷன் நினைச்சேங்க மாதாஜி. பரவாயில்ல பிரபு, ட்ரை பண்ணுங்க. அது பார்த்தே நம்ம உங்களால சொல்ல முடியும் இல்லையா? சொல்லுங்க. நம்ம கனிஷ்ட அதிகாரின்னா என்னன்னு பார்த்தோங்க, அவங்க வந்து பக்தர்கிட்டையும் பொதுமக்கள்கிட்டையும் எப்படி நடந்துக்கணும்னு தெரியாதுங்க மாதாஜி. அந்த அறியாமல் இருக்காங்க. கோயிலில் இருக்கும்போது மட்டும் அவங்க அர்ச்சகத்தை வந்து நம்பிக்கையா வழிபட்டுறாங்க. ஆனா பக்தர்கள் அல்லது அந்த கனிஷ்ட அதிகாரி அதுக்கு தான் வந்து அவங்க விக்கிரகத்தை மட்டும் பார்க்கறதுனால மற்ற விஷயங்கள் அவங்களுக்கு வந்து அந்த அறியாமை இல்லாதவங்கள கனிஷ்ட அதிகாரின்னு சொல்றாங்க முத்தாச்சி. அந்த அறியாமை இருக்கவங்க. கரெக்ட். ஹரி ஹரி போல். சோ கனிஷ்ட அதிகாரியோட இன்னொரு பெயர் என்னங்க? பிராகிருத பக்தர். ஏன் அவங்கள பிராகிருத பக்தர்னு சொல்றோம்? ஏன்னா
அவங்க அறியாமையில இருக்காங்க. என்ன அறியாமை? பக்தர்கள் கிட்ட சங்கம் வச்சுக்கணுன்ற ஒரு அறிவு இல்லாததுனால. ஸோ பக்தர்கள் பொதுமக்கள் கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரியல. அவங்களோட ஒரே நோக்கம் என்ன? கோயிலுக்கு வர்றது, பகவானுக்கு பிரார்த்தனை பண்றது, போயிடுறது, அவ்வளவுதான். அடுத்து அதே சொல்லுங்க. மாதிரி அவங்க அந்த நிலையில மட்டும் இருந்தா நம்ம ஸ்பிரிச்சுவல் முன்னேற்றம் அடைய முடியாது. அதனால அவங்க மத்தியம அதிகாரி நிலைக்கு வர்றதுக்கான உயர்த்திக்க முயற்சி பண்ணாங்க மாதாஜி. அறிவோல். சொல்லுங்க அடுத்தது. ஈஸ்வரே ஸ்லைட் ததீனேஷு பாலிஷேஷு விசுத்யசு ச பிரேமே மைத்ரி கிருபோபேக்ஷா ய கரோதி சமத்யமாக. எக்ஸ்பிளைன் பண்ணுங்க இப்ப. முழுமுதற் கடவுளை, இங்க முழுமுதற் கடவுள்னா கிருஷ்ணரை வந்து அன்புக்குரியவராக உன்னதமா அவரே வந்து கதின்னு எண்ணி பக்தர்களோடையும் சங்கம் கொண்டு அறியாமல் இருக்காங்கல்ல. இப்ப நம்மளே கூட மாதாஜியோட கருணையாலதான் நம்மளே இங்க இருக்கிறோம். அது மாதிரி இந்த நம்மளுமே மாதிரி கருத்தெல்லாம் வரவே கூடாது. அங்க என்ன இருக்கோ அதை மட்டும் தான் நம்ம சொல்லணும். அறியாமையில சரிங்க இருக்கவங்க கிட்ட கருணை கொண்டு அந்த மாதிரி தான். சரிங்க சரிங்களா? மாதாஜி. நானும் உங்க கூட சேர்ந்து படிக்கிறேன். அந்த இதுக்கு நம்ம எப்படியுமே அது ஒரு பெரிய இதாயிடும். அதனால பிரபுபாதரை மட்டும்தான் நம்ம வந்து எசன்ஸா எடுத்துக்கணும். சரிங்களா? அவரை மட்டும்தான் நம்ம கோட் பண்ணணும். எங்கேயுமே டீச்சர்ஸ் யாருமே சொல்லக்கூடாது. உங்களோட கருணை இல்லைன்னா எனக்கு இந்த சேவை கிடையாது. அதனால நீங்க அதை தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க. சொல்லுங்க. மன்னிச்சிருங்க பிரபு, ஏதாவது தப்பா சொல்லியிருந்தா. ஹரே கிருஷ்ணா. இல்லைங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க. மாதாஜி, இங்க அழுக்காறு உடையவர்களை தவிர்ப்பவருமான அது புரியலைங்க மாதாஜி. கருணை கொண்டு அழுக்காறு உடையவர்களை தவிர்ப்பவருமான பக்தரே மத்தியம் அதிகாரி. அழுக்காருன்னா என்ன சொல்றது, ஒரு தூய்மை இல்லாதவங்கன்னு சொல்லுவோம்ல, அப்பழுக்கற்றவர்கள்னு எப்படி நம்ம சொல்றோம். அப்பழுக்கற்றதுன்னா அங்க கொஞ்சம் கூட ஸ்பிக் அண்ட் ஸ்பின் சொல்லுவாங்கல்ல, சுத்தமா இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இங்க வந்து என்னன்னு நம்ம பாக்குறோம், அறியாமல் இருப்பவர்களிடம் கருணை கொண்டு அழுக்காறு உடையவர்களை தவிர்ப்பவருமான. ஃபார் எக்ஸாம்பிள் நாத்திகர்கள் பகவானே இல்லைன்னு சொல்றாங்க. அவங்க கிட்ட போய் இவங்க வந்து வாதாட முடியாது. மத்தியம அதிகாரிகள் அப்படியா நன்றி அப்படின்ட்டு அவங்க கிட்ட வந்து வெளில வந்துருவாங்க. யாராவது பகவானை தூஷித்தாங்கன்னா அந்த இடத்துல இருக்காம வெளில வந்துருவாங்க. ஏன்னா அவங்க கூட போராடுறதுக்கு எனக்கு வந்து இது இல்லை. அந்த அளவுக்கு அவங்க இப்ப உத்தம அதிகாரிகள்லாம் அவங்கள பார்த்த மாத்திரத்திலேயே வந்து இந்த நாத்திக அதிகாரியோ மற்றவங்களோ வந்து பேசவே முடியாது அவங்க கிட்ட. நீங்க வந்து ப்ராக்டிக்கலா பார்க்கலாம். ஸோ இங்க வந்து மத்தியம அதிகாரிகள் யாரு பகவானுக்கு நேரடியா பக்தி தொண்டு பண்றாங்களோ, உத்தம அதிகாரிகளுக்கும் கனிஷ்ட அதிகாரிகளுக்கும் மத்தியில இருக்கக்கூடியவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னாக்கா, அறியாமையில் இருப்பவங்க கிட்ட கருணை கொண்டு. ஏன்னா அவங்க கிட்ட போய் இல்லை பகவான் தான் அப்படின்னு சொன்னா அவங்க ஆல்ரெடி பகவானே இல்லைன்னு ஒரு கான்செப்ட்ல இருக்காங்க. அப்போ அவங்க கிட்ட நம்ம திருப்பி எக்ஸ்பிளைன் பண்ண என்ன ஆகும், மீண்டும் மீண்டும் கிருஷ்ணர் இல்லை, கிருஷ்ணர் அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர்னு சொல்லி அவங்களுக்கு இன்னும் பாவங்கள் அதிகமாயிட்டே போகும். அப்போ என்ன பண்றாங்க, அது மட்டும் இல்லாம சாஸ்திரிக்கா எவிடன்ஸ் வச்சு நம்மளால அவங்க கிட்ட டிஃபெண்ட் பண்ண முடியல. அவங்க கிட்ட டிஃபென்சிவ் வைவாலாம் சொல்றோம் இல்லையா, அவங்க கிட்ட டிஃபெண்ட் பண்ண முடியல. அதுக்கு வந்து என்ன சொல்றது, வாதாட முடியல. அப்போ அதனால அதுதான் வந்து மத்தியம அதிகாரியுடைய குணங்கள். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கள தவிர்த்துருவாங்க. ஸோ இங்க பகவான் தான் என்னுடைய இலக்கு, உன்னத முழுமுதற் கடவுளை அன்பிற்குரிய உன்னத இலக்காக வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. வழிபடுபவரும் பகவானின் பக்தர்கள் கிட்ட நட்போட இருப்பாங்க. அபக்தர்கள் கிட்ட, அந்த அறியாமையில் இருப்பவர்கள் கிட்ட கருணை இருக்கும் அவங்களுக்கு. ஆனா அவங்க கிட்ட என்ன பண்ணுவாங்க, அழுக்காறு உடையவர்களை தவிர்ப்பவர்கள். 3 பேரை பார்க்குறோம் இங்க. மத்தியம அதிகாரியுடைய இலக்கு என்ன, பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யறது, அன்பிற்குரிய உன்னத இலக்கு பகவான். அவங்க 3 பேர்கிட்ட 3 விதமான மக்கள். பக்தர்கள் கிட்ட நட்போட இருக்காங்க, அறியாமையில் இருப்பவங்க கிட்ட கருணையோட இருக்காங்க. ஏன்னா கிருஷ்ணர் யாருன்னே தெரியாம இருக்காங்க இல்லையா, அவங்க மேல கருணையா இருக்காங்க, அவங்கள கொண்டு வர ட்ரை பண்றாங்க. ஆனா இந்த தப்பா பேசுறாங்க இல்லையா நாத்திகர்கள், மாயாவாதிகள், நான் தான் கடவுள் சொல்றவங்க, இல்ல கடவுளே இல்லைன்னு சொல்றவங்க, 3வது ஆட்கள் அழுக்காறு உடையவர்கள், அவங்கள தவிர்க்கிறாங்க. அவங்க தான் வந்து மத்தியம அதிகாரி அப்படின்றத நம்ம பார்க்குறோம். புரிஞ்சிச்சுங்களா இன்னையோட கிளாஸ்? புரிஞ்சுதுங்க மாதாஜி. ஓகே, நம்ம அடுத்த இதுல வேற ஒரு டீச்சிங் ஸ்ட்ராட்டஜியோட வருவோம். ஆனா இப்போ உங்களுக்கு ஆல்ரெடி இந்த குரூப் டிவைட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, நாளானைக்கு கிளாஸ்ல படிச்சுட்டு வந்துருங்க. நம்ம இதை வந்து இன்னும் கொஞ்சம் கூட டீட்டெயிலாக பார்த்துட்டு யாருக்கு அசைன் பண்ணியிருக்கோ அவங்க படிச்சுட்டு வாங்க. இதே மாதிரி நம்ம அதை முடிச்சுட்டு அடுத்த டாஸ்க்கு போகலாம் நாளானைக்கு. சரிங்களா? ஓகே மாதாஜி. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यश्च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य शील हरिदास ठाकुर की जय। जगतगुरु शील प्रभुपाद की जय। नित्य गौरव प्रेमानंदे हरि हरि बोल हरे कृष्ण।
ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி, ரொம்ப நன்றி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, பிரணாம் ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. அடுத்த கிளாஸ்க்கு வரும்போது சொன்னீங்களா மாதாஜி, அவங்க ஒவ்வொருத்தருக்கும் 2 குரூப்புக்கும் பிரிச்சு கொடுத்தது. ஃபர்ஸ்ட் அதாவது 4 பக்கம் மட்டும் படிச்சுட்டு சொல்லியிருக்கீங்க ஆ, ஏன் ஆமா மாதாஜி? ஆமா 3வது பக்கம் நம்ம முடிக்க போறோம். அதுல பாதி பக்கம் இருக்கு, இன்னும் ஒரு பக்கம். ராஜலட்சுமி மாதாஜி குரூப் வந்து இதுல இன்ன வரைக்கும் பேசாதவங்க பேசுவாங்க. ஆல்ரெடி வந்து விக்னேஷ் பிரபு ஒரு இது எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, ஜெயந்தி மாதாஜி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, ராஜலட்சுமி மாதாஜியும் கிருஷ்ணமூர்த்தி பிரபுவும் அந்த ரிமைனிங் பேஜ்ல இருக்கிறது ஹாஃப் டிவைட் பண்ணி அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. உங்க குரூப்ல நீங்க 4 பேர் இல்லையா? சாஸ்வதா மாதாஜி, மோகன் சுந்தரம் பிரபு, ரம்யா மாதாஜி, அஸ்வின் பிரபு. ஒவ்வொருத்தரும் ஒரு பக்கம் படிச்சுட்டு அந்த பக்கத்துல பிரபுபாதர் நமக்கு என்ன சொல்லியிருக்காருன்னு அதை மட்டும் எடுத்துக்கணும். நம்ம யாரையாவது இப்போ ரெஃபரன்ஸ் என்ன எடுக்கணும் கூட பிரபுபாதர் தான் எடுக்கணுமே தவிர்த்து நம்ம டீச்சரு நம்ம இது அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கவே கூடாது. சரிங்களா? உங்களுக்கு குரு மகாராஜஸ் யாராவது தெரியும் இல்லை அந்த மாதிரி பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதை ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நம்மளோட இதோட நீங்கள் உங்களோட இது இலக்கு வந்து ரொம்ப உயர்ந்ததாக இருக்கணும், ஹையஸ்ட் லெவலாக இருக்கணும். அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வாங்க. கிளியர் ஆயிட்டுங்களா மாதாஜி? அப்போ 53 வரைக்கும் தான் நாளைக்கு நமக்கு இது இருக்கு இல்லையா மாதாஜி? 4 பக்கம் இல்லையா? 1 2 3வது பக்கம் நம்ம இன்னும் முடிக்கல, இன்னும் ஒரு பேராகிராஃப் இருக்கே. அதுல ஒரு பேராகிராஃப் இருக்கு. இந்த பக்கம் 55வது பக்கம் ஃபுல்லா என்னோட புத்தகத்துல 55 இருக்கு. இன்னும் ஒரு பேஜ் இருக்கு இல்லையா மாதாஜி உங்க டீமுக்கு கொடுத்ததுல? ஓகே மாதாஜி. 55. மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ செகண்ட் குரூப் நீங்க டிவைட் பண்ணீங்க இல்லையா? அதுல வந்து தீக்ஷா காலையில இருந்து அவங்க செகண்ட் குரூப் சொல்லணும், அப்படிதானே மாதாஜி? எஸ் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதுக்கப்புறம் தேங்க்யூ 2 பேஜ் தான் இருக்கு. ஒன்னு பண்ணலாமா? தீக்ஷா காலேன்னு ஒரு சொல்லுங்க இருக்கு. மாதாஜி. அதுல இருந்து முடிச்சு 57 வரைக்கும் கிருஷ்ணமூர்த்தி பிரபு இன்னைக்கு உண்டானது வரைக்கும் முடிச்சுட்டு வந்துடுறீங்களா? பிரபு இருக்கீங்களா, போயிட்டீங்களா? ஓகே, அவர் இல்லைன்னு நினைக்கிறேன். ராஜலட்சுமி மாதாஜி 57வது பேஜ் வரைக்கும் நீங்க படிச்சுட்டு வந்துருங்க. 57வது பேஜ் வரைக்கும் உங்க குரூப். விக்னேஷ் பிரபு ப்ளீஸ் மேக் இட் நோட். எல்லாருமே படிச்சுட்டு வாங்க உங்க குரூப்ல, இன்க்ளூடிங் ஜெயந்தி. ஃபர்ஸ்ட்ல இருந்து 57 வரைக்கும் மாதாஜி. ஃபர்ஸ்ட்ல இருந்து 57 வரைக்கும் படிச்சிருங்க. ஓகே செகண்ட் மாதாஜி. குரூப் வந்து ஃபுல்லா படிச்சுட்டு வந்துருங்க, முடிச்சிடலாம் நம்ம. செகண்ட் குரூப் நீங்க இன்னும் கொஞ்சம் டிவைட் பண்ணி எடுத்துக்கங்க மாதாஜி, ரம்யா மாதாஜி. அடுத்து 1.5 பேஜ் தான் இருக்கு. 58ல இருந்து ஆரம்பிச்சுக்கங்க 70 வரைக்கும். சாஸ்வத மாதாஜி ஓகேங்க மாதாஜி. 58ல இருந்து 70வது பேஜ் வரைக்கும் டிவைட் பண்ணிக்கங்க, உங்களுக்குள்ள பண்ணி படிச்சுட்டு வந்துருங்க. நாளானைக்கு நீங்க தான் மாதாஜி 63 வரைக்கும் தான் 5வது ஸ்லோகம் இருக்குங்க மாதாஜி. ஓ சாரி, நான் அடுத்ததுக்கும் போயிட்டேன். ஓகே, யா 63 வரைக்கும் தான் இருக்கு. ஆமா ஓகே, 58ல இருந்து 63 வரைக்கும். கரெக்ட் மாதாஜி. ஓகே மாதாஜி. 6வது ஸ்லோகம் வந்து நம்ம இது மாதிரி பண்ணலாம். இதை நீங்க முடிங்க. 6வது ஸ்லோகத்துக்கு வேற டீச்சிங் ஸ்ட்ராட்டஜிஸ் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே இது கிருஷ்ணா. ஜஸ்ட் ட்ரையல் தான். அடுத்தடுத்து இதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஈஸியா முடிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே எனக்கு கிருஷ்ணா மாதாஜி. எக்ஸ்பிளைன் பண்றது கொஞ்சம் இதுவா இருக்கு, கஷ்டமா இருக்கு மாதாஜி. பிராக்டிஸ் பண்ணிட்டு வரேன் மாதாஜி. நோ ப்ராப்ளம் மாதாஜி. அது நம்ம ப்ராக்டிஸ் பண்ண தான் வரும். அதனால தான் அந்த மாதிரி டாஸ்க்கு கூப்பிட்டுக்கிட்டே நம்ம தப்பு பண்ணணும். அப்பதான் நம்ம என்ன சரியா பண்ணணும்ன்றது தெரியும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே நன்றி மாதாஜி. பிரபு, ஹரே விக்னேஷ் தேங்க்யூ பிரபு. மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி, ஜெயந்தி மாதாஜி, ராஜலட்சுமி மாதாஜி, எல்லோருக்கும் நன்றி. ரம்யா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே Thank கிருஷ்ணா. you. நாளைக்கு பார்க்கலாம் மாதாஜி. கொஞ்சம் ரம்யா மாதாஜி காலிங் சேவை பண்ணிடுங்க. எல்லாரும் டீமை கொஞ்சம் எல்லாரையும் கூப்பிட்டுருங்க. ஈவன் ஒருத்தருக்கு நீங்க கால் பண்ணா கூட அது பெரிய சேவை பகவானுடைய இதுல. சரிங்களா? கண்டிப்பா பண்றேன் மாதாஜி. மாதாஜி லைவ் போயிட்டு இருக்கு மாதாஜி. ஆமா, என் பண்ண போறேன் மீட்டிங்.